பார்க்கணும். Rubik cubeல first layer எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கணும். So first layer மெயின் பாத்தீங்கன்னா சென்டர் yellowக்கு ஆப்போசிட்ல எப்பவுமே white தான் இருக்கணும் உங்களுக்கு. சரிங்களா? So இப்போ yellowல plus white போட போறோம். So white க்கு உங்களுக்கு எந்த அல்காரிதமும் கிடையாது. நார்மலா நீங்களே பார்த்து white வெச்சுக்கலாம். So white வந்துச்சு உங்களுக்கு. சென்டர்ல yellow, cornersல white pieces. So இப்போ side colors இந்த white க்கு side colors பாருங்க. So first side color உங்களுக்கு green இருக்கு. So green match to green. So இந்த green என்ன பண்றீங்க? thumb finger உள்ள போற அளவுக்கு டபுள் இது பண்ணு. So next orange, side colors orange to orange, red to red, thumb finger உள்ள போகணும். So இந்த white வந்து அடியில வரணும். blue, எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் ஒயிட் வந்துச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா கார்னர்ஸ் பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ப்ளஸ்ல இந்த ஒயிட்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரெட் இருக்கு. நெக்ஸ்ட் இதில் வந்துட்டு நெக்ஸ்ட் கார்னர்ல பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்கு. ஒயிட், ரெட் அண்ட் நெக்ஸ்ட் கார்னர்ல ப்ளூ இருக்கு. ஸோ இந்த கார்னர் பீஸ்ல வந்துட்டு ப்ளூ ரெட் அண்ட் ஒயிட் வர மாதிரி பார்க்கணும். ஸோ எங்க இருக்குன்னு பாருங்க. ப்ளூ அண்ட் ஆரஞ்சு, ப்ளூ ஆரஞ்சு, ப்ளூ ஆரஞ்சு. ஸோ கார்னர் பீஸ் and corner piece. So இதுக்கு ஃபார்முலா பாத்தீங்கன்னா r dash d dash r d. So r dash num r dash d dash r d. Again r dash d dash r d. Continue பண்ணுங்க. So உங்களுக்கு corner piece மேல வந்துருச்சு. blue and orange மேல வந்துருச்சு. next corner piece green and orange. So green and orange இந்த பக்கம் இருக்கு பாருங்க. green and green orange. So corner piece. So same formula r dash d dash r d. Again r dash d dash r d, r dash d dash r d. Corner piece மேல வந்துச்சு. orange, green. So next green and red பார்க்கணும். blue and red இருக்கு. red, blue and red, blue, white. So corner piece பார்த்தாச்சு. same r dash d dash r d, r dash d dash r d, r dash d dash r d. corner piece மேல வந்துச்சு. So next green and red. So green, red and green red. Same formula r dash d dash r. So first layer solved. White, red, blue, orange,